Ji, I Alright. didn't attend the Aarti class to Mataji because I suffering headache. Oh, no problem, Mataji. இன்னைக்கு நான் கூட அட்டென்ட் பண்ணல. ரொம்ப சாரி மாதாஜி, ரொம்ப வருத்தமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதுவுமே நம்ம கையில கிடையாது. நம்ம பிரயத்னம் மட்டும் பண்ணலாம். ஓகே, பகவானுடைய அருள் என்ன கிடைக்க பெறணுமோ அது கிடைக்க பெறும். எவ்ரிவன் ஹேஸ் சம் டைம் எமர்ஜென்சிஸ். ஒன்றும் பண்ண முடியாது. டுடே நான் கூட அட்டென்ட் பண்ண முடியல பிகாஸ் ஆஃப் சம் அதர் ஒர்க். காலையிலே அதாவது நம்ம இப்போ குரு மகாராஜுக்கு வந்து நம்ம லெவல்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து கொடுக்கணும். அதுக்காக லெவல் 3 வந்து எனக்கு கொடுக்க சொல்லியிருந்தார் என்என்டி பிரபுஜி. அதனால உட்காந்து 3:30 மணிலேருந்து ஒரு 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 1 மினிட் 2 மினிட் வீடியோஸை வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக 5 மணி. அதனால தான் என்னுடைய ஐ திங்க் யார் அந்த பிரபு, வைத்தியநாதன் பிரபுவா, ஐ திங்க் அந்த பிரபு வந்து கரெக்டாக 5 மணிக்கு வந்தார் ரெக்கார்ட் பண்ணும்போது. பிரபுஜி நீங்கள் கொஞ்சம் வெளியே போயிடுங்க, நான் கொஞ்சம் ரெக்கார்டிங் பண்ணிட்டேன். ஏன்னா ரெக்கார்டிங் ஆப்ஷனே இது பண்ண முடியல. ஸோ அதனால் அவரை அப்படி வெளியேற்றி இன்னைக்கு டோட்டலி ஐ டென்ட் டுக் தர்ஷன் ஆஃப் த லார்ட்ஷிப்ஸ். அதனால் உள்ளுக்குள்ள மனசில் நம்ம நினச்சிக்கிறோம்ல மாதாஜி, சரி ஒரு ஒன்று நமக்கு உடல் உபாதைகளால் நம்மளால முடியாது இல்லையா, இட் ஹேப்பன்ஸ். ஏஜ் ஆன பிறகு நம்ம வி ஹாவ் டு பி இன் டு தட் மோட் ஓன்லி. அதை நம்ம தவிர்க்க முடியாது. நம்மளா வேணும்ட்டு அதை வந்து ஏற்படுத்திக்கிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி அதாவது ஏதோ ஒரு செயல், ஒரு எமர்ஜென்சி வேலை, அதனால நம்மளால் அட்டன் பண்ண முடியாமல் போகலாம். இப்போ நாங்கள் எல்லாரும் யாத்திரை போகும்போது ஒரு வாரம் நம்ம வந்து மங்களாரத்தி அட்டன் பண்ணுவோமான்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. ஓகே, ஸோ அதனால் நம்ம பெட்டர் டு பி வந்து நம்ம என்ன முடியறதோ செய்யலாம். இஃப் யூ ஆர் வெரி வெல் ஆரோக்கியமாக இருந்து ஓகே, அதுக்கப்புறம் வந்து சோம்பேறித்தனமாக படுத்துட்டு தூங்கினா அடுத்து வந்து எந்த வேலையும் செய்யாமல் இல்லையா, இந்த மாதிரி இருந்தாக்கா அதெல்லாம் தப்பு தான். தட் அண்ட் ஆல் வி நீட் டு ரிக்ரெட் ஆக்சுவலி. ஓகே, இஃப் நம்ம உடல் ஒத்துழைக்கவே இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இட்ஸ் பியாண்ட், பாடி இஸ் நாட் இன் அவர் கண்ட்ரோல். ஃபர்ஸ்ட் அதை நம்ம நினைச்சுக்கணும் இல்லையா. பிகாஸ் இந்த எப்போ இந்த ஜீவன் வந்து இந்த உடலை விட்டு செல்கின்றது, இந்த உடல்ல வந்து இந்த ஜீவன் இருக்கக்கூடிய தன்மை, அதாவது அது இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து முடியாத பட்சத்துல தான் அந்த ஜீவன் அந்த உடலை விட்டு போகிறது. இட் cannot பேலன்ஸ் த ஏஜிங் ஆஃப் திஸ் பாடி இல்லையா. ஸோ இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து இட்ஸ் நாட் இன் த அக்செப்டட் லெவல். ஸோ அந்த ஜீவனுக்கு வந்து தொந்தரவா ஆகும் பொழுது தான் இந்த ஜீவனே இந்த உடலை விட்டு செல்கிறது. ஸோ அதனால இந்த உடலுக்கு தான் வயோதிகம், ஆத்மாவுக்கு வயோதிகம் கிடையாது. அதனால நீங்க மனதளவில் நீங்க அட்டன் பண்ணலன்னாலும் மனதளவுல நீங்க பகவானை படுத்திருந்த நிலையில கூட நீங்க பிரார்த்திச்சுட்டு இருந்தா கூட தட் இஸ் வெல் அண்ட் குட். ஏன்னா பகவானுக்கு தெரியும். சரி, நம்ம உண்மையா இருக்கோமா இல்லையான்றது இறைவன் ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். வெளிப்புறத்துல நம்ம அதை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஓகே, நமக்கு வந்து யாராவது கேட்டு அவங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ண வேண்டிய அவசியம் கூட நமக்கு கிடையாது. பிகாஸ் தெர் இஸ் நத்திங் டு பி ஜஸ்டிஃபைட். இந்த இடத்துல நம்ம எதையுமே ஜஸ்டிஃபிகேஷன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதனால வந்து பகவான் ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் விட்டா நாளைக்கு காலையில நமக்கு வந்து ஜாயின் பண்றதுக்கான பிராப்தத்தை கொடுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை கொண்டு நாம முன்னுக்கு போகணும். ஸோ வி நோ நீட் டு வரி அபவுட் தட். ஓகே, பகவான்கிட்ட சொல்லலாம்ல மாதாஜி, பகவான்கிட்ட சொல்லி எனக்கு அந்த இதை ஆக்சுவலி நாம எல்லா சித்தாந்தங்கள் எல்லாமே நம்ம கேட்டுக்கிறோம். ஆனா இறுதியில நாம என்ன பண்றோம், ஒரு பௌதிக நிலையில போயிட்டு நம்ம அதை யோசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா. ஐயோ நான் பண்ணலையே, ஐயோ நான் விட்டுட்டேனே, ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேனே. ஸோ வருத்தப்படக்கூடிய விஷயமாக, அதாவது வருத்தப்பட வேண்டியது என்னன்னாக்கா நான் சேரலையே போகலையேன்றதை விட இதை நாம் எப்படி வந்து நம்ம எடுத்துட்டு போக முடியும் பிற்காலத்துல அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்க்கு எடுத்துட்டு போனோம்னா நம்ம மனசு வந்து வருத்தப்படுறத வந்து கண்டிப்பா நிறுத்தும். வாழ்க்கையில படிப்பினைகள் நிறையவே, அதாவது ஒவ்வொரு ஃபேஸ்லயுமே பார்த்துட்டே இருக்கும் இல்லையா. இப்போ பிறருக்காக நாம வந்து பேசுவோம், பிறருக்காக வந்து இப்போ எனக்காக வந்து ராதிகா மாதாஜி நிறைய பேசுவாங்க. ஓகே, ஆனா ஒரு காலகட்டம் வந்த பிறகு ராதிகா மாதாஜி வந்து எனக்காக பேசியும் கூட நானே வந்து காம்ப்ரமைஸ் ஆகி
அடுத்தவங்களோட நானே போயிட்டப்போ அப்போ ராதிகா மாதாஜி போட்ட எஃபர்ட் எல்லாமே வந்து அவங்க எவ்வளோ பேடா ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ ஆனா அந்த பேட் ஃபீலிங்கை கூட அவங்க வச்சுக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கு கண்டிப்பா வரணும் இல்லையா? திஸ் இஸ் எக்ஸாம்பிளா சொல்றேன். ஏன்னா ராதிகா மாதாஜி நாங்க 2 பேருமே வந்து வி ஆல்வேஸ் ஸ்பீக் ஓப்பன்லி ஒன்லி. அதனால எதுவுமே மனசுல பெருசா அழுத்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வெரி ரேரா நான் வந்து மேபி 1 or 2 இன்சிடென்ட்ஸ் நான் ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஆனா மேஜரா எதுவுமே காதுக்கு பெருசா நான் போட்டுக்க மாட்டேன். அவங்களும் அதே மாதிரி தான். ஷி ஆல்சோ ஒன்ட் டேக் இட். ஓகே. ஸோ அதனால இந்த நம்ம சிம்பிளா வாழ்க்கையில வந்து யாரும் நித்தியமான எதிரிகளும் கிடையாது, நித்தியமான நண்பர்களும் கிடையாது. ஓகே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து எல்லாருமே ஒன்று போல பாவிக்கக்கூடிய ஒரு மனசை தான் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில படிப்பினை. ஒவ்வொரு நாளுமே நமக்கு படிப்பினை தான். ஓகே. அதனால மனிதர்கள் மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு விஷயம் கூட நம்ம அவ்வாறு எடுத்துக்கணுன்றதுக்காக தான் இந்த உதாரணத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். எவ்ரி மினிட் நமக்கு வந்து இதை சிம்பிளா எடுத்துட்டா நமக்கு தலைமையில பாரம் கிடையாது. அதை நம்ம பாரமா நினைச்சுட்டு நம்ம மனதளவுல நம்ம எடுத்துட்டோம்னா அது நிறைய பாரத்தை கொடுக்கும். அதை தாங்கக்கூடிய உடல் வலிமையும் நமக்கு கிடையாது இல்லையா? ஸோ வி ஆர் நாட் தட் மச் ஸ்ட்ரென்த். ஸோ இந்த பிசிக்கல் வந்து நமக்கு எப்பவுமே வந்து ஒத்துழைக்கும்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. அதனால பிசிக்கலுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கக்கூடிய மனபாவனையை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதை நம்ம வளர்த்துக்கணும். அவ்வாறு நம்ம எடுத்துட்டாக்கா எல்லாமே ஈஸி கோயிங்கா இருக்கும். அடுத்தவங்களுடைய தவறுகளை மன்னிக்கக்கூடிய ஒரு மனசு, அடுத்தவங்களை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு, இதெல்லாம் தான் நம்ம பகவத்கீதையிலே படிக்கிறோம் இல்லையா? ஸோ உதட்டளவுல நம்ம பேசுறதை விட செயல் அளவுல நம்ம செயல்படுத்தும் பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை நம்ம அமல்படுத்த முடியும். ஏன்னா இத்தனை ஆண்டுகள் வந்து நாம அவ்வாறே வாழ்ந்து விட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம எல்லாத்தையுமே மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா கண்டிப்பா முடியும் இல்லையா? ஸோ இட் வில் டேக் டைம் டு அக்செப்ட் த பீப்புள் ஆஸ் இட் இஸ். ஸோ ஆனா மாற்றம் என்பது அடுத்தவங்க கிட்ட வரணும்னு எதிர்பார்க்க கூடாது. மாற்றம் என்பது நம்ம கிட்ட இருந்து வரணும்னு எதிர்பார்க்கணும். நாம மாறினா அடுத்தவங்க அதை கண்டு மாறதும் அவங்களுடைய விருப்பம்னு நம்ம விட்டுறணும். வி கான்ட் ஃபோர்ஸ் எனிவன் இல்லையா? யாரையுமே நம்ம வந்து இதை பண்ணியே ஆகணும்னு நம்ம வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க மனசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அவங்களே உணர்ந்தாங்கன்னா அவங்களே மாறிடுவாங்க. தட்ஸ் இட். ஸோ வி ஹாவ் டு மூவ் ஃபார்வர்ட் லைக் தட். சரிங்களா? அதனால நீங்க செய்யவில்லையே, அதாவது ஒன்றுக்காக வருத்தப்படுறதும் முடியலையே என்ற எதையுமே விட்டுட்டு முடிஞ்சுச்சேன்ற அந்த இதுவுமே நமக்கு தேவையில்லை. ரெண்டுமே தேவையில்லை. எவ்ரி மூமெண்ட் வி ஆர் அட் த மர்சி ஆஃப் த லார்ட் அப்படிங்கிறத வந்து நாம் எண்ணிக்கொண்டு இறைவன் தொண்டு ஆற்றுவதற்கு நமக்கு என்னெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறத வந்து எடுத்துட்டு போகணும். ஓகே. இப்போ மாதாஜி சொன்னாங்க, பிரேமா மாதாஜி அண்ட் புஷ்பா மாதாஜி. ஸோ இட்ஸ் நாட் தட் அவங்க 2 பேரே தான் பண்ணணும்னு கிடையாது. இஃப் சம்மன் இஸ் வில்லிங் டு டூ ஆல்சோ ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட். ஓகே. அண்ட் தென் டூ இட். ஆக்சுவலி சித்ரா கேஸ்வினி மாதாஜி நீங்க இருக்கீங்க இல்லையா? யூ கேன் இஃப் யூ ஆர் ஏபிள் டு என்டர்டைன் ஸோ ஆல் திஸ் தட் வில் ஆல்சோ பி குட். நீங்க பிகாஸ் ஒரு டீச்சரும் இங்க இருப்பாங்க. ஷீஸ் இன் யூஎஸ் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அவங்க யூஎஸ்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு யூ ஹேவ் எனி டவுட்ஸ் அவங்களோட நீங்க கண்டிப்பா கேட்கலாம். ஓகே. ஷீஸ் டேக்கிங் இங்கிலீஷ்ல வந்து பக்தி சாஸ்திரி கிளாஸ் வரைக்கும் எடுக்கிறாங்க. தமிழுக்குமே அவங்க வந்து கிளாஸஸ் எடுக்க போறாங்க. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி பாகவதம் எடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்க லெவல் 3 கிளாஸஸ் இப்போ வரக்கூடிய பேட்ச்ல வரக்கூடியது. இந்த லெவல் 2 இவங்க கம்ப்ளீட் ஆன பிறகு அந்த பேட்ச் அப்படியே வந்து லெவல் 3க்கு வந்து சித்திரகேசரி மாதாஜி தான் எடுக்க போறாங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நீங்க ஸோ இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் அவங்க அங்கேயே இருப்பாங்க. ஐ வில் பர்சனலி புட் மெசேஜ் ஆல்சோ. மாதாஜி அன்மியூட் பண்ணல. ஸோ அதனால வந்து வி வில் சி. ஓகே. ஷல் வி கோ இன்டு த செஷன்? ஓகே. ஜெயராஜன் மாதாஜி ஒரு டவுட். 12 மணிக்கு சைத்தன்ய சரிதாமிர்தம் வந்து இவங்க காலையில படிச்சிருவாங்க அப்படின்னா மங்கள மாதாஜி கிட்ட சொல்ல வேண்டாம்ல மாதாஜி? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அவங்க இங்கே யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகே மாதாஜி. மங்கள மாதாஜி 3 PM கிளாஸஸ் அதை வேணா ஹேண்டில் பண்ணும். இல்ல 3 PM இல்ல மாதாஜி, நான் 7 PM போயிடுவேன். நான் நாளையில இருந்து. இல்ல நீங்கல்ல 3 PM கிளாஸ் யார் எடுக்க போறாங்க? அப்போ தாரணி மாதாஜி இருப்பாங்களா? அவங்க எடுப்பாங்க. அது பிரச்சனை இல்ல. தென் ஃபைன். அப்ப அவங்கள 7 PM கிளாஸஸ் உங்களுக்கு 2 நாள் எடுத்தோம், அதை மட்டும் அவங்கள்ட்ட கொடுத்தோம். அவ்வளவுதான். ஹரே ஜெயநாத மாதவ குஞ்ச பிஹாரி
जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज कुंज बिहारी बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरदारी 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 यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रज जन रञ्जन यमुनतीरावनचारी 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 जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे எல்லாரும் कृष्ण हरे कृष्ण माता जी ओम नमो भगवते वासुदेवाय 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 नारायण नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं
நரம் நரம் செய்வார் செய்வ நரோத்தமம் நரோத்தமம் தேவிம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவி சரஸ்வதி சரஸ்வதி வியாசம் வியாசம் ததோ ஜயாம் முதிரயேத் ததோ ததோ ஜயம் ஜயமுதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ரயேஷு நஷ்டப்ரயேஷு ஆபத்ரேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயாம் நித்யம் நித்யம் பாகவத பாகவத சேவையா சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. பக்திர் பவதி நைஸ்திகி. இப்போ பரத மகாராஜாவின் குணநலன்களை பற்றி ஒரு விளக்கம். ஸோ அவருடைய உயர்வான குவாலிட்டி கருணை உள்ளம் இல்லையா? அந்த கருணை உள்ளத்தினால்தான் அவர் வந்து என்ன ஆனார் ஆக்சுவலி. ஸோ பக்தி வாதையிலிருந்து தவறி விழக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார் இல்லையா? ஸோ கம்பேஷன், ஒரு பக்தருக்கு முதன்மையா இருக்க வேண்டியது என்னன்னா கருணை. அதாவது யாரையுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வந்து ஒரு பக்தர் வந்து வளர்த்துக்கணும். ஸோ அந்த ஜீவனுடைய தன்மையை பற்றி நாம பெரிதா எண்ணக்கூடாது இல்லையா? ஸோ இங்கே ஒரு மானுக்காக தன்னுடைய அதாவது பக்தி தொண்டையே வந்து அவர் வந்து விட்டார் இல்லையா? அந்த அளவுக்கு கருணை வந்து கருணை இருக்கணும், ஆனால் அவருடைய கடமையை அவர் விடக்கூடாது இல்லையா? கருணை வேறு, அதே மாதிரி வந்து தன்னுடைய கடமை வேறு. ஸோ கடமையை வந்து என்னைக்குமே நாம தலையாய கடமையை விட்டு கொடுக்க கூடாது, அதை செய்யணும். ஸோ அப்போ அதை கண்டினியூ பண்ணியிருந்தா அவர் மரணிக்கும் பொழுது பகவானை எண்ணக்கூடியதும், பகவான் மீது நம்பிக்கை கொண்டு பகவானை இந்த மானை நீங்களே ரட்சித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு அவருடைய திருவடிகள்ல வந்து மனசை வந்து சமர்ப்பிச்சிருக்கலாம் இல்லையா? இந்த ஆப்ஷன் கூட அவர் எடுத்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணார், அந்த மானின் மீது இருந்த அன்பு பிளஸ் அந்த பரிவு இல்லையா, கருணை. ஸோ அது ஒரு குழந்தைய போலவே அவர் பாவிக்க ஆரம்பிச்சார். ஆனா இந்த குணாதிசயம் நமக்கு கூட இருக்கு இல்லையா? அதாவது வயதுல வந்து நம்ம டிஃப்ரெண்டா இருப்போம், கோவமா இருப்போம். அடுத்து வந்து நம்ம பிள்ளைகளை ரொம்ப கண்டிப்போட வளர்ப்போம் இல்லையா? வயோதிகமான பிறகு அதே பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய பிள்ளை வேணா அந்த அவருடைய பிள்ளைய வந்து திட்டுவாங்க, மேலும் கண்டிப்பாங்க. ஆனா நாம ஒரு தாத்தா பாட்டி ஆன பிறகு என்ன பண்றோம், ரொம்ப ரொம்ப கருணையாயிடுறோம் இல்லையா? பாட்டியோட செல்லத்துலதான் இவன் கெட்டு போட்டான், அப்பா தாத்தாவுடைய செல்லத்துலதான் இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கறது எல்லாமே நம்ம பேசுறோமா இல்லையா? ஸோ வயோதிகமான பிறகு கருணை இன்னும் நிறைய வரும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரொம்பவுமே கம்பேஷன். அப்போ பொறுப்புல இருக்கும்போது நம்ம ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அதாவது இப்போ பொறுப்புகள் எல்லாம் ஒருத்தருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண பிறகு வெறுமனே அன்பு, உறவு முறை இதன் மீது தான் நம்முடைய மனது வந்து லயிக்கிறது இல்லையா? அப்போ அதற்கான நிலையில இருக்கும் பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய கருணை வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடிய அந்த நிலைக்கு செல்கிறது. ஆல்ரெடி கருணை உள்ளத்தோட இருக்கக்கூடியவங்க அதை விட இன்னும் பன்மடங்கு கருணையை காட்டுவாங்க. கருணையே அந்த அளவுக்கு இல்லாதவங்க அட்லீஸ்ட் அவங்களுடைய பரிவாரத்திற்கிட்டையாவது அவங்க கருணை இருக்கிறத வந்து கண்டிப்பா வளர்த்துப்பாங்க இல்லையா? இதை நம்ம அந்த பண்பு நம்ம கிட்ட எங்க இருந்து வந்தது, பகவானிடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பண்புமே நம்ம கிட்ட சிறிய அளவுல நமக்கு வந்திருக்கு. ஆனா அதை நம்ம எந்த பண்பை வந்து நாம மேன்மையா வளர்த்துக்கணும் அப்படிங்கறத வந்து புரிஞ்சு நாம அதுல வந்து பக்குவம் அடையறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஓகே, பரத மகாராஜாவினுடைய குணநலன்கள். ஸோ இதுல மொத்தமே 28 ஸ்லோகங்கள். ஐ திங்க் கரண் அது மோஸ்ட்லி மியூட் பண்ண, ஆனா மறுபடியும் எல்லாரும் நீங்க அன்மியூட் பண்ணிட்டீங்க. ஓகே, தயவு செஞ்சு மியூட்ல போங்க. நீங்க வாசிக்கும் பொழுது நீங்க அன்மியூட் பண்ணா போதும். ஹரே கிருஷ்ணா. பரத மகாராஜாவினுடைய குணநலன்கள் இல்லையா? பரத மன்னர் மிக உயர்ந்த நிலையை எய்தியிருந்த போதிலும் ஒரு மான்குட்டியின் மீது கொண்ட பற்றினால் தவறி கீழே விழுந்தார் இல்லையா? சோ கண்டகி ஆற்றில் வழக்கம் போல் நீராடி முடித்து மந்திரத்தை அவர் ஜபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சினைமான் நீர் அருந்த ஆற்றிற்கு வந்தது. அப்பொழுது திடீரென்று சிங்கத்தின் உருமல் கேட்டு பயத்திற்கும் அச்சத்திற்கும் ஆளாகிய அப்பெண்மான் ஒரு குட்டியை அங்கேயே ஈண்டெடுத்தது. பின்னர் ஆற்றை கடக்க முயலும் போது இறந்து விட்டது. நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த மான்குட்டியின் மீது இரக்கம் கொண்ட பரத மன்னர் அதனை காப்பாற்றி ஆசிரமத்திற்கு எடுத்து வந்து அன்புடன் வளர்த்து வந்தார்.
படிப்படியாக மான்குட்டியின் மீது பற்று வளர்த்தார். எப்பொழுதும் அதை பற்றியே சிந்திக்கலானார். அது வளர்ந்தவுடன் பரத மன்னரின் இணை பிரியாத தோழனாயிற்று. அவரும் அதை மிகவும் அக்கறையாக வளர்த்து வந்தார். இவ்வாறு ஆழ்ந்து போனதினாலும் மானின் மீது அதீத பற்று வைத்ததினாலும் அவரது பக்தி தொண்டில் தொய்வு ஏற்பட்டது. தனது வளமிக்க அரசினை துறந்தவராக அவர் இருந்த போதிலும் மானின் மீது மட்டும் அதிக பற்றுடையரானார். இவ்வாறு அவர் தனது யோக சித்தியின் பயிற்சியிலிருந்து தவறி விழுந்தார். ஒரு நாள் அம்மானை காணவில்லை. மன்னர் மிகுந்த மன வருத்தத்துடன் காடெங்கும் தேடினார். சோகத்தினால் ஒரு கட்டத்தில் ராஜா கீழே விழுந்து இறந்தார். இறக்கும் பொழுது மானையே பற்றி நினைத்து கொண்டிருந்ததினால் மறுபிறப்பில் அவர் ஒரு மானின் வயிற்றில் பிறக்க வேண்டியதாயிற்று. அவர் ஆன்மீகத்தில் நல்ல வளர்ச்சி பெற்றிருந்தமையால் மானின் உடலாக இருப்பினும் தனது கடந்த கால செயல்களை அவரால் மறக்க முடியவில்லை. கடந்த காலத்தில் தன் மேன்மையான இடத்திலிருந்து எவ்வாறு தவறி விழுந்தோம் என்பதை அவரால் நன்கு உணர முடிந்தது. இதன் காரணமாக அவர் தனது தாய்மானை விட்டு பிரிந்து மீண்டும் புலக ஆசிரமம் சென்றார். மானின் வடிவில் இறுதியில் தனது பலன் தரும் செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அவர் இறந்த பொழுது மானின் உடலிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் தான் ஜடபாரதர் ஆக வர்றது. ஸோ அடுத்து வர்றது எல்லாமே நல்லா இருக்கும். ஜடபாதருடைய செயல்கள், மீண்டும் அவர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறக்கிறது, இதெல்லாமே நம்ம படிக்க போறோம். ஸோ இப்போ இந்த 31 ஸ்லோகம், 31 ஸ்லோகத்துல முதல் 7 ஸ்லோகங்கள் பரத மகாராஜா அங்கே ஒரு மான் நீர் அருந்துவதும், அந்த மான் சிங்கத்தினுடைய உருமலை கேட்ட பிறகு பயத்தினால் ஈன்றெடுத்து அக்கறையை கடக்கிறதுக்காக முயற்சி செய்து இறந்து விடுவதும், இதெல்லாமே அவர் பார்க்கிறார். மேலும் அந்த குட்டி போட்ட அந்த சின்ன மானை வீட்டுக்கு எடுத்துட்டு வர வரைக்கும் 7 ஸ்லோகங்கள் பேசப்படுகிறது. மேலும் 8லேருந்து 15 ஸ்லோவா அதாவது அடிக்ஷன் அப்படிங்கறது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், அனைத்துமே சிறிய அளவுல இருந்து தான் நம்ம எடுத்துட்டு போறது. அதனாலதான் மங்களாரத்தி கூட நல்ல அடிக்ஷன்ஸ் எப்பவுமே நன்மைதான். தீயதான அடிக்ஷன்ஸ், அதாவது ஒன்றுக்கு அடிமையாகுவது என்பது மனிதனுடைய பண்பு இல்லையா? நாம் எப்பொழுதுமே ஆளணுன்ற பண்பு நம்ம மேல் நோங்கினாலும் ஏதாவது ஒண்ணு தொண்டுல நம்ம ஈடுபட்டு கொண்டுதான் இருப்போம். அதாவது நம்முடைய பிறவி குணம் என்பது அடுத்தவர்களுக்கு தொண்டு புரிவதுதான். ஸோ அதுதான் இந்த ஜீவனுடைய, ஏன்னா இந்த பின்ன பகுதியா நம்ம இந்த பிரபஞ்சத்துல வந்திருக்கோம். இறை தொண்டு ஆற்றுவது என்பது நம்முடைய தலையாய கடமை. அதனால தொண்டு செய்வது என்பது நம்ம பிறவி குணம். ஓகே, ஏதோ ஒரு விதத்துல நம்ம தொண்டு பண்ணிட்டு தான் இருக்கோம். உயர்வான பதவியில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன் வீட்டுல தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு அவர் தொண்டு பண்ணிட்டு தான் இருப்பார். எங்கேயாவது ஒரு இடத்துல தொண்டு செய்ய வேண்டியதுதான் இல்லையா? அந்த பண்பு என்பது நம்மளோட பிறந்த ஒரு பண்பு, ஜீவன்களோடு இருக்கக்கூடிய ஒரு பண்பு. ஸோ அவருடைய மேன்மையான தொண்டு யாருக்கு இருக்கணும்? எல்லாம் வல்ல இறைவனுக்கு இருக்கணும். ஆனா அதை எப்பொழுது மறக்கிறோமோ, இந்த பிரபஞ்சத்தின் மீது நமக்கு எப்பொழுது நம் ஈடுபாடை நாம் அதிகரித்துக் கொள்கின்றோமோ, அப்போ இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு நாம் என்ன பண்றோம்? தொண்டு புரிகின்றோம் இல்லையா? ஸோ அப்போ அதே மாதிரியான ஒரு பண்பை யார் வளர்த்துக்கிறார்? ஆக்சுவலி அவர் முன்னாடி என்ன பண்ணியிருந்தார்? யஜ்ஞங்களை வளர்த்துட்டு இருந்தார், காயத்ரிகளை சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ புலக ஆசிரமத்துல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருடைய சாதன பக்தியை மறந்துடுறார். ஏன்னா அவருடைய கருணை எதன் மீது ஏற்பட்டது? மானின் மீது ஏற்பட்டது. அதாவது தான் இந்த வாழ்க்கையை வந்த நோக்கத்தை முடித்துக்கொண்டு இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற அந்த பண்பிலிருந்து அவர் என்ன ஆனார்? மானுக்கு அடைக்கலம் கொடுத்து மானின் மீது பற்றுதலை வளர்த்துக்கிறார் இல்லையா? அது 8லேருந்து 10. 11லேருந்து 14வது ஸ்லோகம் மான் மீது மானின் மீது, அதாவது மான் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் இல்லையா? ஸோ அழகு எனக்கூடிய அந்த பண்பு நம்மள ஈர்க்கிறது இல்லையா? ஸோ இந்த பௌதீக உலகத்துல பௌதீக உடல்களோடு இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய அட்ராக்ஷன், எஸ், ஆண் பெண்ணுக்கு ஈர்ப்பு மற்றும் பெண் ஆணுக்கு ஈர்ப்பு. இது அங்கதான் இந்த பிரபஞ்சம் அவ்வாறுதான் இயங்குகிறது இல்லையா?
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அழகா இருந்தாக்கா இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கணும் அப்படின்னு தோணக்கூடிய அந்த பண்பும் நம்ம கிட்ட உண்டு. ஸோ அந்த மான்குட்டி ரொம்ப அழகா இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணார், அந்த மான்குட்டியின் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு அதிகமா வளர்த்துண்டு அவர் செய்து கொண்டிருந்த சாதனையை வந்து அவர் வந்து மெதுவா எல்லாத்தையும் தொடர்ந்துட்டே வந்தார் ஆக்சுவலி. ஓகே, டிஸ்ட்ராக்டட். 15வது ஸ்லோகம். ஒரு காலகட்டம் வரும்பொழுது அந்த மானை எந்த ஒரு தருணத்திலுமே தான் பிரிந்திருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்ட அளவுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த மான் கண்ணு முன்னாடி காணாம போயிடுத்துன்னா அவருக்கு வந்து கலக்கம், குழப்பம், எங்க போயிடுது, யார் பார்த்துப்பாங்க, என்ன ஆச்சு இல்லையா? இப்ப நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்குமே அந்த குழந்தை ஒரு 10 நிமிஷம் பஸ் லேட் ஆயிடுதுனாக்கா வரலன்னா கரெக்டா 3:30 மணிக்கு வந்துடும் பஸ் அப்படின்னு 3:40 வரலையும் வரலனாக்கா அந்த ரோட்ல காத்துட்டு இருக்கக்கூடிய அம்மா வந்து டென்ஷன் ஆயிடுவா. 10 வாட்டி வந்து அந்த டிரைவருக்கே கால் பண்ணிடுவா, எங்க இருக்கு, இங்கே ஏன் வரல, குழந்தை வந்தாளா அப்படிங்கிறது எல்லாமே கேட்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நிலை இந்த இடத்துல பரத மகாராஜாவுக்கு இருந்தது. மேலும் 16லிருந்து 25வது ஸ்லோகம். ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் ஃப்ரம் த டியர். ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த மான் வந்து அதாவது அவருக்கு தெரியாமல் எங்கேயோ சென்று விடுகிறது. ஓகே, ஸோ அந்த மானை தேடிட்டு அவர் வந்து என்ன பண்றார், காடெல்லாம் அலைகின்றார் இல்லையா? அதை பத்தி பேசுறது 16லிருந்து 18. ஐ எம் நெக்லிஜென்ட், அதாவது கிளம்பிடுச்சு, நான் தான் அதை சரியா பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்க ஆரம்பிக்கிறார். ஆனா மான் என்ன செய்யும், அது குட்டி இல்லையா? நான் அதை பார்ப்பேனோ, அது வந்துருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்லோகங்கள் 17லிருந்து 19. 20லிருந்து 25. அதாவது in illusion Bharata praises the deer as a prince and submissive இல்லையா? ஸோ அதாவது மானை புகழாரங்கள் வந்து சூட்டுறார் ஆக்சுவலி அடக்கத்தோட. ஸோ அதாவது யாருடைய புகழாரங்களை நாம் எப்பவுமே சூட்டணும், பகவானுடைய புகழாரங்கள் இல்லையா? ஆனால் இந்த இடத்துல அவர் வந்து தவறு எதுவுமே இழைக்கல பரத மகாராஜா இல்லையா? தீய செயல்கள் எதுவுமே பண்ணலாம் இல்லையா? சில பேர் வந்து தீய பழக்கங்களுக்கு ஆளாகி மறக்கிறது வந்து சகஜமான ஒன்று இந்த கலியுகத்துல. ஆனால் இங்கே பரத மகாராஜா என்ன பண்ணார், அவர் வந்து எந்த ஒரு தீய பழக்கங்களுக்கும் அடிமையாகல. ஆனா அந்த மானின் மீது இருந்த அன்பு, பரிவு, அதனோடு இருக்கக்கூடிய ஈடுபாடு, இதனால வந்து மானை விட்டு அவரால் பிரிந்திருக்க முடியல. அந்த பிரிவினுடைய இயக்கம். மேலும் அந்த மானை பற்றியான புகழாரங்களை எல்லாம் சூட்டுகிறார். அந்த மான் இப்படி இருந்தது, அப்படி இருந்தது இல்லையா? ஸோ அதாவது யாருடைய புகழாரங்கள் கேட்பதற்கு மேன்மையா இருக்கும், பகவானுடையது இல்லையா? நம்ம ஒரு பக்தரை பத்தி நம்ம வந்து புகழாரங்கள் சூட்டினா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நம்ம மோஸ்ட்லி எக்ஸாம்பிளே சொல்றேன் இல்லையா? ஒருத்தர் வந்து நம்ம உண்மையிலேயே அந்த நபர் வந்து புகழக்குரியவர், பெருமைக்குரியவராக இருந்து போட்டினாலும் அது ஒரு 2 நிமிடம் நாம போட்டுடலாம். அதுக்கு மேல நம்ம மீண்டும் மீண்டும் போட்டினா இது என்ன இவங்க திருப்பி திருப்பி வந்து புகழாரங்கள் சூட்டுறாங்களே அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. அது வேணும்னே சொல்றாங்களோ இவங்க அப்படின்னு ஒரு டவுட். எஸ், பூஜிக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து கண்டிப்பா நாம வந்து அவங்களுக்கு குளோரிஃபிகேஷன் பண்ணுவோம். ஆனா அதை வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து குளோரிஃபை பண்ணா அது வந்து இட் வில் பிகம் வெரி ஹார்ட் இல்லையா? அது வந்து ஒரு தவறுதலாக தோணும். ஆனால் அதே இறைவனை புகழாரங்களை நீங்க மீண்டும் மீண்டும் சொல்லுங்க. ஸோ தட் வில் மேக் யூ ரிஜாய்ஸ் இல்லையா? அது உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அதனால இறைவனை தவிர நாம் எந்த புகழாரங்களை சூட்டினாலும் அது திகட்டிவிடும். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த புகழாரங்களை வந்து நாம சொல்றதும் தவறு, ஏற்றுக்கொள்வதும் தவறாகிவிடும். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். ஸோ தட் வில் பிகம் ஏ டியூட்டி இல்லையா? செய்ய வேண்டியது நம்முடைய டியூட்டியா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு மனசு நம்ம வரும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுடைய புகழணும்னாக்க எஸ், குளோரிஃபைங் ஏ டிவோட்டி இஸ் இம்பார்ட்டன்ட். ஆனா அதை வந்து மணிக்கு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா எவ்ரிவன் ஹஸ், எல்லாருமே ஒரு நற்காரியம் பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே ஒரு நல்ல சேவையை பண்ணியிருப்பாங்க இல்லையா? எவ்ரிவன் டிசர்வ்ஸ் தட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒருத்தரை மட்டுமே நாம புகழாரங்கள் சூட்டுவது என்பது தட் இஸ் நாட் ரைட் இல்லையா? ஸோ அந்த புகழாரங்களுக்கு வந்து வேல்யூ இல்லாம போயிடும். இது நம்ம கண்கூடாக கூட காணலாம் இல்லையா? ஸோ ஆனா அதே பகவானுடைய புகழாரங்கள் நம்ம திருப்பி சொல்லிட்டு இருந்தா கூட எத்தனை வாட்டி படிக்கணும், எத்தனை டிவோட்டிஸ் புகழாரங்கள் சூட்டிட்டு இருக்காங்க. பாகவதம் மொத்தமே நான் அதான் படிச்சுட்டு இருக்கோம் நம்ம இல்லையா? ஸோ பாகவதர்களுடைய புகழாரங்களை பகவான் திருவடிகள்ல வந்து சேவிக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் பகவானை எண்ணி அவங்க வந்து பக்தி கொள்றாங்க. ஸோ தட் இஸ் அ ப்ராசஸ் இல்லையா? ஆனா அது நமக்கு திகட்டுறதே கிடையாது. ஸோ அதுதான் நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் இல்லையா? நம்முடைய புகழாரங்கள் எல்லாமே வந்து இட் இஸ் லிமிட்டட் அண்ட் இட் வில் ஹாவ் இட்ஸ் ஓன் டெஸ்டினேஷன் ஆல்சோ இல்லையா?
ஸோ எல்லா காலகட்டத்திலையுமே எல்லா புகழாரங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ஓகே, அடுத்து 26 31 ஜடபாரதர் வந்து மரணிக்கும் பொழுது என்ன ஆறார், அந்த மானையே அப்படியே தேடிண்டே போகும்பொழுது அவர் விழுந்து மரணம் என்பது ஏற்படுகிறது. அப்படி மரணம் ஏற்படக்கூடிய தருணத்துல அவர் வந்து அந்த மானை யாரு பார்த்துப்பாங்களோ அப்படின்னு நினைச்சுட்டே மரணித்தார். மரணிக்கும் பொழுது நாம் எந்த மனநிலை கொண்டு மரணிக்கின்றோமோ அதுவாகவே நாம வந்து அதுதான் நமக்கு பேஸ். அதன் அடிப்படையில தான் நமக்கு இன்னொரு உடலே கிடைக்கும். ஓகே, மரணிக்கும் பொழுது நாம் யார் மீதாவது கோபமோ இல்ல வந்து யாரையாவது நம்ம வந்து அதாவது நம்ம எப்பவுமே சோகமாகவோ இல்லையா அடுத்தவங்களுடைய மீது பொறாமை கொண்டோ கம்பேரிசன் பண்ணிட்டு இந்த மாதிரியான குணாதிசயங்களோட நம்ம மரணித்தால் அதே மாதிரி குணாதிசயம் கொண்ட உடலைத்தான் நம்ம பெறுவோம். ஓகே, ஸோ எந்த மாதிரியான குவாலிட்டிஸோட நாம இந்த உடலை விடுறோமோ அந்த குவாலிட்டிஸ் அத்தனையுமே அடுத்த உடல்ல போய் நிற்கும். அப்போ நாம என்ன பண்ணணும், இப்போ மன்னிக்கக்கூடிய மனசு இல்லையா, அடுத்து வந்து குற்றம் காணாம இருக்கக்கூடிய ஒரு மனசு, இதெல்லாம் நிறைய வளர்த்துக்கணும். அதாவது ஒரு சோபரா இருக்கிறதுக்கு வந்து நம்ம பழகிக்கணும் இல்லையா. சிதாந்திர் முனி லெவலுக்கு நம்ம போக முடியலானோ அதுல இருக்கக்கூடிய சிறிய லெவல் குவாலிட்டிஸ் ஆகுது, அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே சிறிதாகாவது நம்ம வளர்த்துக்கணும். ஓகே, ஸோ அந்த ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லையா. ஸோ குற்றம் காணாமல் இருக்கிறது. எஸ், நம்ம இப்போ ஒருத்தர் வந்து அஜ்ஞானத்துல இருந்து ஒரு செயல்படுறாருன்னா நீங்க அவங்க கிட்ட போய் நீங்க தவறு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அவங்க ஏத்துப்பாங்களா? இவங்க வந்து என்னை வந்து தவறாவே நினைக்கிறாங்க இல்லையா, என்னை எப்பவுமே தவறா நினைக்கிறாங்கன்னு தான் நினைப்பாங்களே ஒழிய நம்ம அவங்க மேலும் இனிமே அந்த மாதிரியான தவறுகள் இழைக்காம இருக்கிறதுக்காக அவங்களுக்கு நல்லெண்ணம் கொண்டு கூட நம்ம அவர்களுக்கு சொன்ன போனாலும் அது வந்து கண்டிப்பாக நடக்காது இல்லையா. அதனால நாம அறிவுரைகள் என்பது யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாம கண்டிப்பா சொல்லலாம். நம்ம ஏற்றுக்கொள்ளாத அஜ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு நாம பிரார்த்தனைகள் மட்டும்தான் செய்ய முடியும். ஓகே, ஸோ பாரதா லிமிட்டட் இல்லையா, அதாவது போன ஜென்மத்தினுடைய அவர் செய்த பகவானுக்கு பக்தி தொண்டு என்னைக்குமே வீணாகாது இல்லையா. அந்த ஒரு புண்ணியத்தால தான் என்ன செய்தோம் முந்தைய ஜென்மத்துல அப்படிங்கிறது வந்து அவரால் நினைவு கூற முடிந்தது இல்லையா. பரத மகாராஜாவா இருந்து அடுத்து அந்த மானுக்காக வந்து உயிரை விட்டு அந்த மானாகவே அவதரித்து அதுவும் புலகாசிரமத்திலே தன் தாயை விட்டு கூட அந்த மான் வந்து தூர விலகி விடுகிறது. ஸோ அப்படி வாழ்ந்து மீண்டும் வந்து மனித பிறவி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது. ஓகே, ஸோ அந்த உடலை விட்டார், மானினுடைய உடலை விட்டார் என்ற வரைக்கும் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். ஓகே, நாம் இப்போ இந்த ஸ்லோகங்களுக்கு போகலாம். பிரேம மத்தாஜி வாசிங்க. शिशुक उवाच एकदातु महानद्यां कृताभिषेक नयमिगावश्यगो ब्रह्माशरम् अविकृणानो मुहूर्तत्रयम् उदघान्त उपविवेशः. यस् वासि सुग उवाच एकदातु महानद्यं कृताभिषेक नैमिकावस्यको ब्रह्माक्षरम् अभिगृणानो मुहूर्तत्रयम् उदघान्त उपविवेशः. स श्री सुग உவாச்ச. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஏகதா ஒரு சமயம், தூ ஆனால், மகா நத்தியம் கண்டகி என்னும் மகா நதியில், கிருத்த அபிஷேக நயமிக அவசியக மலஜலம் கழித்தல் போன்ற காலை கடன்களை முடித்து பல் துலக்கி நீராடி பிரம்ம அட்சரம் பிரணவ மந்திரத்தை ஓம் அபிக்ருஹ்ணா ஓதுதல் முகூர்த்த தரயம் 3 நிமிடங்கள் உகந்த ஆற்றின் கரை மீது உபவிசே அவர் அமர்ந்திருந்தார். மொழிபெயர்ப்பு.
சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அன்பார்ந்த மன்னனே, ஒரு நாள் மகாராஜன் பரதன் மலஜலம் கழித்தல், நீராடுதல் போன்ற காலை கடன்களை முடித்து கண்டகி நதியின் கரை மேல் கரைமேல் சிறிது நேரம் அமர்ந்திருந்த பின்னர் ஓம்கார மந்திரத்துடன் தொடங்கும் அந்த மந்திரத்தை ஓதத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், அடுத்து விஜயகுமாரி மாதாஜி. தத்ர ததா ராஜன் ஹரிணி பிபாஷயா ஜலாஷயாப்யாசம் ஏன கவோ பஜாகம. எஸ், வாசி. விஜயகுமாரி மாதாஜி. பி விஜயகுமாரி மாதாஜி. வினீதா கேசவி மாதாஜி. ஓகே, வேற யார் கையை ஒருத்தருக்காங்க இந்த இடத்துல? ஜானகிராம் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. பதம் 2. தத்ர ததா ராஜன் ஹரிணி பிரசாய ஜலாசயாப்சாசம் ஏனக ஓ பஜாம். தத்ர நதிக்கரையில். ஒரு செகண்ட். வாசிக்கவா மாதாஜி நானு? அவரே வாசி. தத்ர நதிக்கரையில் ததா அந்த நேரம் ராஜன், ஓ அரசனே, ஹரிணி ஒரு பெண்மண், பிபாசா தாகத்தின் காரணமாக, ஜலாசயா அப்சாயசம் நதியின் அருகே, ஏக தனியே, ஏவ உறுதியாக, உபஜாகமா வந்தது. மொழிபெயர்ப்பு. ஓ மன்னனே, பரத மகாராஜா, அந்நதிக்கரையில் அமர்ந்திருந்த பொழுது தாகத்தின் மிகுதியால் தவித்த ஒரு பெண்மான் நீர் அருந்துவதற்காக அங்கே வந்தது. ஹரே கிருஷ்ணா மாதே. வாழ்வோம். தேங்க்யூ பிரபுஜி. எஸ். தயா பேபியமான உதகே தாவத் ஏவா விதூரனே நததோ மிருகபதேர் உன்னாதோ பயங்கர உதபத். எஸ், சேதுலட்சுமி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தயா பேயமான உதகே தாவத் ஏவா விதுரேன நதோ மிருக பதேர் உன்னாதோ பயங்கர உதப்பதத். தயாமான் பேபியமானே மிகுந்த திருப்தியுடன் நீர் அருந்தியது. உதகே தண்ணீர், தாவத்தேவ அந்த சமயத்தில், அவிதூரனே மிக அருகில், நதத கர்ஜனை, மிருகபதே ஒரு சிங்கத்தின், உண்ணாத ஆரவார ஓசை, லோக பயங்கர உயிர்வாழிகளின் என்னது மத்தாஜி? அனைவருக்கும் மிகுந்த அச்சம் அளிக்கக்கூடிய உதபதத் எழுந்தது. மொழிபெயர்ப்பு. அப்பெண்மான் மிக்க திருப்தியுடன் நீர் அருந்திக் கொண்டிருந்த பொழுது அதன் அருகே ஒரு சிங்கத்தின் உருமல் மிக பயங்கரமாக கேட்டது. உயிர்கள் அனைத்துக்கும் அச்சமூட்டுவதாக இருந்த ஓசையினை கொஞ்சம் மேல காட்டுங்க மாதாஜி. அப்பெண்மான் கேட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. அடுத்து. தம உபஸ்ருத்ய சாமிருகவது பிரகிருதி விக்வவா சகித நிரீக்ஷணா சுதராம் அபிஹரி பயா வினிவேச வியக்ர ஹிருதயா பாரிப்ளவ திருஷ்டிர் அகத திருஷா பயாத் சஹைவோஷா ஓச்சக்ராம. எஸ், வாசி. மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம். இவர் மான் மேல உள்ள அட்ராக்ஷன்னால பக்தியை விட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரி வரும் கடைசியில. உடனே எடுத்த உடனே மான் மீது அட்ராக்ஷன் வராது. அதுக்கப்புறம் கவனிக்க அதுலதான் ஈடுபாடு இருக்கும், பக்தியில ஈடுபாடு இருக்காது. சொல்றாங்க. இப்ப ஒரு குடிக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆரம்பத்துல அவன் வந்து குடிச்சிருக்க மாட்டான் இல்லையா, யாரோ ஒருத்தர் அழைச்சிட்டு போயிருப்பாங்க. ஓகே இன்னைக்கு ஒரு நாள் சும்மா சாப்பிட்டு நல்ல டேஸ்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவன் அது விருப்பம் இல்லாமல கூட அவன் இருந்திருப்பான். ஆனா யாருக்காக அவன் போயிருப்பான்? அவன் கூட போன நண்பனுக்காக இல்லையா? அந்த ஒரு இதனால தட் இஸ் த ரிலேஷன்ஷிப் இல்லையா? பிகாஸ் ஆஃப் தட் ரிலேஷன்ஷிப் அவன் என்ன டெவலப் பண்ணான்? பேட் ஹேபிட்ஸ் டெவலப் பண்ணான். இந்த மானுடைய மீது இருக்கக்கூடிய உறவு இல்லையா, அதை வந்து யாருமே இல்லையே அதை காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணம், அது ஒரு குட் தாட். அது கடவுள் மன்னிப்பாருல்ல மாதாஜி, இந்த மான பண்றதுனால மான வந்து யாருமே இல்லாம அவர் இது பண்றது. அத வந்து அவர் கண்டிப்பா ரட்சித்து இருக்கலாம். ஆனால் இறைவனுக்கு காட்ட வேண்டிய கடன், அதாவது கருணைக்காக நீங்க எல்லாத்தையும் விட்டுற முடியாதுல்ல. பாகவதமே நீ பகவத்கீதை என்ன படிக்கிறீங்க? பகவத்கீதையில இதே மாதிரி தானே அர்ஜுனர் சொல்றாரு. அதையும் பண்ணிட்டே ஒரு பண்ணியிருந்தானா நல்லா இருந்திருக்கும். பகவான் என்ன அட்வைஸ் பண்றாரு? நீ வந்து உடலுக்காக கருணை கொள்ளாதே, பாசத்தை கொடுக்காத, ரொம்ப பாசம் வச்சுக்காத அப்படிங்கிற. உடலுக்காக கருணை என்பது உண்மையான கருணை கிடையாது. ஓகே, சோ தட் இஸ் பாடிலி பிளாட்ஃபார்ம். அது அஜ்ஞானத்துல இருந்து செய்யக்கூடிய கருணை. உண்மையிலேயே ஆத்மாவில வந்து கருணை கொள்ளணும். ஆத்மாவில அவர் வந்து கருணை கொண்டிருந்தால் அவருடைய பக்தியை வந்து அவர் விட்டிருக்க மாட்டார். அந்த மானையுமே அவர் வந்து நல்லபடியா ரட்சித்திருப்பார். இன்னொன்னு, இறைவன் வந்து பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தும் இல்லையா? எல்லாருமே சேஃப்டி பண்றோமா? கண்டிப்பா கிடையாது. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளால சேஃப்டி பண்ண முடியறதா? நாம நினைக்கலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் நான் சேஃப்டி பண்ணியிருக்கேன்ட்டு. நம்மளால என்ன கொடுக்க முடியறதோ இறைவன் சித்தத்தால அது மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். கடைசி வரைக்கும் நம்முடைய 10 தலைமுறைக்கு ஏதாவது நம்மளால சேஃப்டி பண்ணி வைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. எதையுமே இந்த இடத்துல சேஃப்டி பண்ண முடியாது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன நம்மளால முடியறதோ இறைவன் சித்தம் எதுவும் அது மட்டும்தான் நம்மளால செயல்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனதை நம்ம எதுவுமே வந்து பதவி, பொசிஷன் இல்லையா, செல்வம், இதெல்லாம் எப்போ வரும் எப்போ போகும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இருக்கும் காலம் வரைக்கும் நம்மால் என்ற நற்காரியங்களை வந்து நாம செய்யணும். ஓகே, ஸோ அதன் பிறகு நம்ம அந்த பதவி மீது வந்து நாம இந்திரனை போல மோகம் கொள்ளக்கூடாது. ஓகே, ஸோ அது வந்து மிக மிக தவறானது. எஸ் மாதாஜி, வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தமுபஸ்ருத்ய சா மிருகவதூஹ பிரகிருதிவித்யவாச்சகித நிரீக்ஷணா சுதராமபி ஹரிப யாபிநிவேஷவ்ய கிரகத்ரயா பாரிப்ளவ திருஷ்டிரகத த்ருஷா பயாத் சகசைவோச்சக்ராம தம் உபஸ்கிருத்ய குலை நடுங்கச் செய்யும் ஓசையினை கேட்டு சா அது மிருகவது பெண்மான் பிரகிருதி விக்வவா இயற்கையிலேயே பிறரால் கொல்லப்பட்டு விடுவோம் என்னும் பயம் சகித நிரீக்ஷணா அலைபாயும் கண்களுடன் சுதரம் அபி பெரும்பாலும் உடனடியாக ஹரி சிங்கத்தின் பயம் அபினி வேஷ வாயினால் வியக்ர ஹிருதய அதன் மனம் கொந்தளித்தது. பாரிப்பவ திருஷ்டி அதன் கண்கள் அங்குமிங்கும் அலைபாய்ந்து அகதத் த்ரிஷா தாகம் முற்றிலும் தனியாது பயாத் அச்சத்தின் காரணமாக லெஹசா திடீரென்று உச்சக்கிராம ஆற்றினுள் பாய்ந்தது. மொழிபெயர்ப்பு. இயற்கையிலேயே மான் பிறரால் கொல்லப்பட்டு விடுவோம் என்னும் அச்சம் உடையதாகும். அதனால் எதனையும் அது சந்தேக கண் கொண்டே பார்க்கும். சிங்கத்தின் உருமலை கேட்டவுடன் அது நடுநடுங்கியது. அங்குமிங்கும் அச்சத்துடனும் அலைப்பாயும் கண்களுடன் பார்த்த அந்த மான் தனது தாகம் தணிவதற்குள்ளாவே ஆற்றினுள் பாய்ந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் சித்ரலேக மாதாஜி, வாசிங். தஸ்யா உத்பதந்தயா அந்தர்பத்னயா ஊருபயாவகலிதோ யோனி நிர்கருதா கர்ப்ப ஷிரோதசி நிபவாத. வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்யா உத்பதந்த்யா அந்தர்வதன்யா உருபயாவகலிதோ யோனி நிர்கிருதா கர்ப்பः ஸ்ரோதசி நிபபாத. தஸ்யாதன் உத்பதந்த்யா
வேகமாக தாவியது. அந்தர்வதன்யா, அது தனது கற்பையில் குட்டியை சுமந்திருந்த சினைமான் ஆதலினால் உருபய மிகுந்த அச்சத்தினால் அவ அவகலித வழிக்கு விழுந்ததினால் யோனி நிர்கத கற்பையிலிருந்து வெளியே வந்தது. கர்ப்ப குட்டி ஸ்ரோதசி ஓடும் ஆற்று நீரில் நிபபாத வீழ்ந்தது. மொழிபெயர்ப்பு. அம்மான் சினைமான் ஆனதினால் அது அச்சங்கொண்டு தாவியவுடன் அதன் வயிற்றிலிருந்து மான்குட்டி வெளியே வந்து வேகமாக பாய்கின்ற ஆற்று நீரில் விழுந்தது. பொருளுரை. ஒரு பெண் உணர்ச்சி வயப்பட்டு மெய் மறந்தாலோ அல்லது அச்சத்தினால் அதிர்ச்சி அடைந்தாலோ அவளுக்கு கருச்சிதைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. ஆகையினால் கர்ப்பிணி பெண்கள் இதை புறப்பாதிப்புகளில் இருந்து தனித்து இருத்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भग्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. शिशुक उवाच एकदा तु महात्मत्यां कृताभिषेकनय्य मिगावश्यगो ब्रह्माक्षरम् अभिकृणानो முகூர்த்தத்ரயம் உதகாந்த உபிவிசேஷ. ஸோ சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். ஆக்சுவலி யாரை பார்த்து? பரீட்சித் மகாராஜா பார்த்து. ஒரு நாள் என்ன பண்ணார், இப்படி தன்னுடைய வானப்பிரஸ்த நிலையில வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு இல்லையா புரிந்த வண்ணம் முக்காலம் ஸ்நானம் பண்ணி இல்லையா, அதாவது காலை மதியம் இரவு அதாவது சந்தியா காலத்துல வந்து ஸ்நானம் நதி ஸ்நானம் இல்லையா பண்ணி பகவானுக்கு திருத்தொண்டு அக்னி ஓமங்களை வளர்த்து அவர் வந்து காயத்ரி மந்திரங்களை அதாவது உச்சரித்து அவர் வந்து பக்தி தொண்டு பண்ணிட்டு இருந்தார். யாரு? பரத மகாராஜா. இவ்வாறு ஒரு நாள் அவர் காலை பொழுதுல வந்து தன்னுடைய காலை கடன்களை முடித்து இல்லையா, சோ மேலும் கண்டகி நதி கரையில மேல் சிறிது நேரம் அமர்ந்த பின்னர் ஓம்கார மந்திரத்துடன் தொடங்கும் தனது மந்திரத்தை ஓத தொடங்கினார். ஓகே, காலையில வந்து காலை கடன்கள் முடிச்சு ஸ்நானம் பண்ணி சோ கண்டகி நதி கரையிலே என்ன பண்றாரு, இப்போ அவர் வந்து தன்னுடைய பக்தியை வந்து தியானம் பண்ணக்கூடிய அந்த இதுல வரார். தத்ர ததா ராஜன் ஹரிணி விபாஷயா ஜலாயஷ்யாப்யசாம் ஏன கவோபஜாகம காம. ஸோ அப்போ பரத மகாராஜ் என்ன பண்றார், அந்த நதிக்கரையில வந்து அமர்ந்திருந்த பொழுது அங்கே தாகத்தின் மிகுதியால் தவித்த ஒரு பெண்மான் இல்லையா, கருவோடு கருத்தரித்து இருக்கக்கூடிய ஒரு பெண்மான் வந்து நீர் அருந்துவதற்காக அங்க வந்ததை வந்து அந்த யாரு பாக்குறது, ஆக்சுவலி பரத மகாராஜா பாக்குறார். தயா பேகிமான உகதே தாவத் ஏவாது விதுரனே நததோ மிருகவதே உண்ணாதோ பயங்கர உதபதத். ஸோ இங்கே இந்த ஒரு மொழிபெயர்ப்புல நம்ம ஒண்ணு பார்க்கணும். ஒவ்வொரு ஜீவனுக்குமே ஒரு விதமான சுபாவம் என்பது, அதாவது பேஸ் இந்த ஒரு குவாலிட்டிஸ் வந்து அந்த ஜீவனுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மானுக்கு வந்து எப்பவுமே அச்சம் தரக்கூடிய ஒரு பண்பு இல்லையா. நாய் எப்பவுமே என்ன பண்ணும், அது வந்து சென்ஸ் பண்ணும் இல்லையா. ஸோ பேராசை கொண்டது நாய் வந்து இல்லையா, யாருக்குமே தன் அருகில வந்து அழைச்சிக்காது. அதாவது இந்த குணாதிசயங்கள், மனிதன் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள்ல செயல்பட்ட அடுத்தது அந்த சுபாவத்திற்கு கூடிய விலங்காகவோ அந்த ஜீவனாகவோ பிறக்கக்கூடிய வாய்ப்பை அவன் பெறுகிறான். ஓகே, பன்றி பேராசை இல்லையா.
ஸோ அது குட்டையில தான் ஊறின்னு இருக்கிறதுன்னு தெரியாம அது வந்து அந்த அதனுடைய பேராசை அதுல இருந்து வெளியே வராது. ஏன் இந்திரன் கூட ஒரு முறை பன்றியாக வந்தபோது சாபத்தினால் பன்றி ரூபத்தை ஏற்ற போது அவனுடைய பன்றி ரூபத்துல இருந்த மனைவி பிள்ளைகளை விட்டு அவனை விலகுவதற்கு வந்து யார் வந்து அழைக்கிறாங்க? பிரம்மதேவர் நினைக்கிறேன் இல்லையா? அழைத்தாலும் அவர் வந்து வரவே இல்லை இல்லையா? ஸோ அப்படி அந்த ஆசைகள், பேராசை என்பது நம்மள வந்து ஒரு மனிதனுக்கு பேராசை கொண்டு அவன் செயல்பட்டால் இல்லையா? ஸோ அப்போ அவன் என்ன ஆகுறான்னாக்கா மீண்டும் வந்து அதுலயும் அடர்ந்த பேராசை எதுனாக்கா நாகம். ஓகே, அதாவது பாம்பு. ஸோ அதுவும் யோசிக்காம வந்து செயல்படக்கூடிய தன்மையும் பாம்புக்கு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? கொட்டிடும் பாம்பு வந்து தன்னை காத்துக்கொள்ள இமீடியட்டா அடுத்தவங்க வந்து தன்னை தாக்க வராங்கன்றத வந்து கொத்திடும். இங்க மான் என்ன மாதிரி பயத்தினால் என்ன பண்ணும்? அது ஜம்ப் ஆயிடும். ஐ திங்க் 4 செயல்கள். அதாவது நேத்து நான் படிக்கும் பொழுது என்ன ஸ்லோகம், ஐ திங்க் 11வது அத்தியாயம், ஃபர்ஸ்ட் காண்டத்துல 11வது அத்தியாயத்துல 4 செயல்கள் இருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பயம், ஒரு நிமிஷம். ஸோ அதுல பயத்துக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பா we have to mitigate. அதை வந்து நம்ம கண்டிப்பா அதுல இருந்து வெளியே வரணும்னா பக்தி மட்டும் தான் நமக்கு வந்து சொல்யூஷன். வேற எதுவுமே சொல்யூஷன் கிடையாது. மிச்சம் எல்லாமே கூட, அதாவது இப்போ உணவு இல்லைனாலும் யார்கிட்ட கேட்டு வாங்க சாப்பிட முடியும், நிழல் இல்லைனாலும் எங்கேயாவது கேட்டு தங்க முடியும் இல்லையா? ஆனா பயத்திற்கு வந்து தன்னை ரட்சித்துக் கொள்ற பயம் என்பது நம்ம வந்து எப்படி நம்மளால வெளியில வர முடியும்னா நம்ம பக்தி பண்ணா மட்டும்தான் வெளியில வர முடியும். அதற்கு நாம மனித ரூபம் ஏற்றால் மட்டும்தான் நம்மளால அந்த பயத்துல இருந்து வெளியில வர முடியும். எத்தனாவது ஸ்லோகம்? 11th சாப்டர்ல முதல் காமம், கோபம், பயம் வந்து வீழ்ச்சி அடைவதற்கான காரணங்கள். ஒரு நிமிஷம், நேற்று தான் படிச்சேன். ஒரு நிமிஷம். கரெக்ட். ஸோ எங்க வருதுன்னா ஸ்லோகம் நம்பர் 3, 11வது அத்தியாயம் முதல் காண்டத்துல 3வது ஸ்லோகத்துல. ஓகே, லெட் மீ டேக் ஹியர் ஒன்லி. அப்போ உங்களுக்கு அது நேராகவே பண்ணணும். பயம் வந்து இருக்கவே கூடாது. இப்போ இந்தியில ஒரு ப்ராவப் இருக்கு, ஜோ டர்கயா மர்கயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராவப். ஓகே, எது வரைக்கும் நாம பயந்துட்டே இருக்குமோ அது வரைக்கும் நமக்கு வாழ்க்கையில வந்து அந்த பயத்திலேயே இறந்து போனோம். இதுல கொரோனா வந்தப்போ நிறைய பேர் பயத்திலேயே இறந்து போனவங்க நிறைய பேர் உண்டு. ஓகே, ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லாம அந்த பாடியில இருக்கக்கூடிய வைட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டவுன். ஸோ நம்ம மன அமைதி தான் நமக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். மன அமைதி இல்லாம செயல்படும் போது உள்ள இருக்கக்கூடிய வைட்டல் ஆர்கன்ஸ், அதாவது முக்கியமான இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருதயம் இல்லையா, சுவாசம், லங்ஸ், இதெல்லாமே வந்து கரெக்டா சரிவர செயல்படாது. ஸோ இந்த பார்க்கும்பொழுது இந்த ஒரு ஸ்லோகத்துல ஒரு நிமிஷம், தேர்ட் தானே நான் எடுத்தேன், 1 பாயிண்ட் தேர்ட், சாரி 11ல் 3 இங்க அவுட் ஆஃப், அதாவது 4 ப்ராப்ளம்ஸ் இந்த பௌதிக உலகத்துல. ஒன்று வந்து உணவு ப்ராப்ளம், நிழல் ப்ராப்ளம், பயம் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து உணர்தல் ப்ராப்ளம். இந்த 3ம் கூட வந்து நம்ம எங்கேயாவது அதுக்கு சொல்யூஷன் நம்ம தேடிடலாம். ஓகே, திருமணம் வந்து நமக்கு இந்த இதை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து நம்ம ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும்பொழுது ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தும் பொழுது ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாடகை வீட்லயாவது நம்ம வந்து தற்காலிகமாக நம்ம நிழலை ஏற்படுத்திக்கலாம். உணவு கூட நாம் சம்பாதியம் பண்ணும்பொழுது நம்ம வந்து அதிகபட்சமா வர்ஸ்டா பிச்சை எடுத்தாவது சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா உண்டு இல்லையா? ஸோ இந்த 3த்துக்குமே வந்து சொல்யூஷன் கிடைச்சிரும். ஆனா இந்த பயம் ப்ராப்ளம் இருக்கு பாருங்க, இது இந்த 3ஐயுமே வந்து கீழே தள்ளி போட்டுரும். ஓகே, இந்த 3மே வந்து செயல்படுத்தாமல் செய்யறதுக்கு கூட இது வந்து பயத்தினால நம்ம எதையுமே முன்னுக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த பயம் வந்து நம்மளை
the fear problem is always prominent. சில பேருக்கு மரணம் என்றதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமே இருக்காது இல்லையா. ஸோ அது பயம் இருக்கும், எப்படி மரணத்தை ஸ்வீகரிக்கிறது. ஏன்னா அதனால் ஏற்படக்கூடிய வலி வேதனை எப்படி. ஒருத்தர் ரொம்ப உடல் உபாதையில இருந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் இருக்கும் பொழுது, அப்படிப்பட்டவங்க மரணிக்கும் பொழுது ரொம்ப உடல் வலிக்கு வந்து பயங்கரமாக வந்து அவஸ்தைப்படுவாங்க அப்படின்றது வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் உண்மையும் கூட. உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து மரணிக்கும் பொழுது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். எப்போனா நம்ம வந்து உடல் உபாதைகள்ல உழண்டு கொண்டிருக்கும் பொழுது. சில பேர் வந்து அந்த என்ன ஜுரம் அது ஐ திங்க் ஜுரத்துக்கு கூட 107 106 அத்தனை டிகிரிக்கு 104 105 போனாலே நம்ம வந்து வி ஹாவ் டு அதை கடந்தாலே கஷ்டம் இல்லையா. 105 எல்லாம் கடக்கிறதே கஷ்டம். இப்போ 107 டிகிரி என்ன ஜுரம் அது. இன்னும் ஜுரம் நம்ம படிச்சோம்ல, பாகவதத்திலே படிச்சோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நிமோனியாவா மாதாஜி? நிமோனியாவா? நிமோனியா வரும், நிமோனியா அட்டாக்கு. அடுத்து இன்னொரு கூட வருது மாதாஜி. எனக்கு நிமோனியா ஜுரம் வந்தப்போ 104 டிகிரிக்கு ஒரு நாள் இருந்தது. ஆமா, 104 வந்தாலே கஷ்டம். விகத ஜுரம் மாதாஜி. ஆஹா, விகத ஜுரம். மாதாஜி நோ. இங்க நம்ம இதுக்கு சமஸ்கிருத வார்த்தை இருக்கு, நம்ம படிச்சோம். ஓகே. அதை படிச்சோம், ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ அந்த ஜுரம் வந்ததுன்னா மரணிக்கும் பொழுது அந்த ஜுரத்துல நம்ம உடல் வந்து நம்ம கண்ட்ரோல் கிடையாது. ஆனா அப்ப அந்த ஜீவனுக்கு வந்து வலிக்கு அப்பாற்பட்ட நிலையில வந்து இருக்கும். இப்போ ஜுரமே வந்து ஒரு 102 டிகிரி ஜுரம் வந்தாலே நம்ம படுத்து தூங்கிட்டு இருப்போம். தூங்குறோமா இல்லையா? அந்த ஜுரத்தினுடைய வலியோ வேதனை நமக்கு தெரியுதா? கண்டிப்பா இல்லை இல்லையா. ஸோ 102க்குன்னா 107 என்ன ஆயிடும், நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கோமா. அப்படின்னா இந்த ஜீவனுக்கு என்ன நடக்கிறதுன்றதே தெரியாது, அப்படிப்பட்ட இது. ஸோ பயம் என்பது நமக்கு வந்து அந்த அதுக்கு சொல்யூஷன் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும். இந்த சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்காரு, 6 சிலபல்ஸ் தான், இது 16. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை நம்ம வாசிக்க சொல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பயம் வந்து தூரமாக விலக ஆரம்பிக்கும். ஸோ மகாமந்திர ஜபத்துல நிறைய ஹிடன் பெனிஃபிட்ஸ் உண்டு. ஓகே, அதை வந்து நம்ம புரிஞ்சுட்டோம்னா மகாமந்திரத்தை அட்லீஸ்ட் இந்த உடலை வந்து நம்ம இந்த ஜீவன் இந்த உடல்ல இருக்கிறவங்களும் பேணி காக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு இல்லையா. இந்த உடலை பத்திரமா பார்த்துக்கினாதான் வயோதிகமான காலத்துல வந்து சுலபமா நாம இந்த உடலை விட்டு நீங்க முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா. ஸோ இந்த உடல் உபாதைகள் எல்லாமே வந்து நம்ம இல்லாம இல்லையா, அன்வான்ட் ஸ்டஃப் எல்லாம் எதுவும் இல்லாம அப்படி ஒரு நிலைக்கு நம்ம எடுத்துட்டு போகணும். இல்லைன்னா எப்பவுமே ஸ்ட்ரெஸ்னாலதான் இந்த சுகர் வர்றது இல்லையா. நிறைய டென்ஷன் வச்சுக்கும் போது சுகர் வந்து கண்டிப்பா இம்பேக்ட் ஆகுது இல்லையா. அது ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் என்ன பண்ணணும், பகவானுடைய பாதங்களை வச்சுட்டு வழி நடத்துங்கன்னு சொல்லிட்டு நாம முயற்சி மட்டும் செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். ஏன்னா நம்முடைய டிசிஷன் என்னைக்குமே வந்து ரைட்டா இருக்குமா ராங்கா இருக்குமான்னு நம்மளால சஜஸ்ட் பண்ண முடியாது. அதான் இறைவனுடைய நிர்ணயம் என்னவோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும் தான் நாம வளர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. எஸ்டர்டே இந்த ஃபியரை பத்தி நாம படிக்கும் பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது இந்த ஸ்லோகம். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் போட்டுத. ஸோ இங்கே மானுக்கு இருக்கக்கூடிய சுபாவம் என்னது, இயற்கையிலே வந்து அது பயந்த சுபாவத்தினால அது அடுத்தவங்களை தாக்காது. மானுக்கும் பாம்புக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகே, ஒரு நாள் வந்து நாரதர், இது ஒரு கதை. ஓகே, நாரதர் வந்து இந்த உலகுக்கு சஞ்சாரம் பண்ணும் பொழுது அவர் வந்து ஒரு ஊர்ல வந்து கைலாஷ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அவர் வந்து வியாபாரி. ஓகே, அவருக்கு வந்து பிள்ளைகள் 4 பிள்ளைகள், வியாபாரி. கைலாஷ் நான் வைகுண்டம் போறேன், ஸோ யாரை வேணாலும் அழைச்சிட்டு போகலாம், அதனால நீ வர்றதன்னா வா, அழைச்சிட்டு போறேன், பகவானை போய் சேவிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ சொல்லும்போது கைலாஷ் வந்து எனக்கு என்னுடைய குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் கடமை எல்லாம் இருக்கிறது, அதனால அதெல்லாம் முடிச்ச பிறகு நான் வரேன் அப்படின்னும் போது அது ஒரு நியாயமான கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகரிஷியுமே அங்கு வந்து சென்று விடுகிறார். ஓகே, ஸோ மீண்டும் சில ஆண்டுகள் கழித்து அவர் வந்து வரார் நாரத மகரிஷி மீண்டும். அப்ப கைலாஷ் என்ன பண்றாருனாக்கா, அதாவது நிறைய ஆஸ்திகளை சேர்த்து இல்லையா, பிள்ளைகள் எல்லாம் பெரியவங்க ஆயிட்டு இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கார். ஸோ இருக்கும் பொழுது சரி ஓகே, இப்ப பிள்ளைங்கள்லாம் பெரியவங்க ஆயிட்டாங்க, அவங்க இனிமே அந்த வியாபாரத்தை எடுத்து நடத்த முடியும் இல்லையா, அந்த ஒரு காலகட்டங்கள் இருக்கிறதுனால இனிமே நீ வந்து ஓய்வு எடுத்துக்கலாம், அதனால கைலாஷ் வரியா, மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நான் அழைச்சிட்டு போறேன் பகவான் வைகுண்டத்திற்கு பொழுது. அப்ப கைலாஷ் சொல்வாரு, இல்ல
நாரத மகரிஷி இந்த பிள்ளைங்கள்லாம் இப்பதான் இன்னும் பொறுப்பா ஆகல, அவங்க இன்னும் சின்ன பிள்ளைங்க வியாபாரத்துல, அவங்களுக்கு கூடவே இருந்து அந்த நுணுக்கங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து நான் வந்து அவங்கள ஸ்திரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஓகே, உனக்கு இந்த வாய்ப்பு இப்பயும் கொடுக்கப்பட்டது, நீ இதையுமே நீ வந்து நழுவிட்ட அப்படின்னு சொல்லுவார். அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து வரார் ஆக்சுவலி நாரத மகரிஷி. அங்க வந்து கைலாஷ் போது அதாவது இளம் வயது இருக்கக்கூடிய பையன் வந்து வெளியில வரார். அப்பா இறந்து காலமாயி ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னுட்டு வந்து சொல்லுவார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகரிஷி இப்ப கைலாஷ் என்ன அவதாரம் எடுத்திருப்பார், என்னவா பிறந்திருப்பார் என்று யோசிக்கும் பொழுது அங்கே ஒரு நாய் வந்து குலைத்து கொண்டிருக்கும். ஓகே, அதாவது நாய் வந்து பேசும் நாரதர்கிட்ட, நான் தான் கைலாஷ் நாரத முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு நாய் சொல்லும். ஸோ அப்ப நாய் வந்து சொல்லும் பொழுது, அந்த மாதிரி சொல்லும் பொழுது, கைலாஷ் இப்பயாவது வா, இந்த நாய் உடலை விட்டு நீ வா, நான் உன்னை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். இல்ல நிறைய ஆஸ்திகள் எல்லாமே இருக்கு, என் பிள்ளைங்க அதெல்லாமே வந்து சேஃப்டியா, நான் இங்க யாராவது வந்தாலும் அதை அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி அந்த செல்வத்தை ரட்சிக்கிறதுக்காகவே நான் நின்றுட்டு இருக்கேன், அதனால நான் இப்போதைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும். சரி, நாரத மகரிஷி என்ன பண்ணுவார், ஓகே, ஸோ இப்பயும் உன்னுடைய இந்த வாய்ப்பை நீ இழந்துட்ட அப்படின்னும் பொழுது மீண்டும் வந்து சில காலம் கழித்து அங்கே வரும் பொழுது அந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க, நாய் வந்து இறந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாய் இப்ப கைலாஷ் என்ன மாதிரி பிறந்திருக்கார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பாம்பா மாறி இருப்பார். ஓகே, அவர் வந்து என்னவா பறந்திருப்பாருன்னு நினைச்சுட்டே அவர் என்ன பண்ணுவார், அந்த ஊர் எல்லையில இருக்கக்கூடிய நிலத்தை புலத்துல அதை கடந்து செல்லும் பொழுது அங்கே வந்து ஒரு பாம்பு வடிவத்துல வந்து கைலாஷ் இருப்பார் அந்த இடத்துல. சோ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. சோ அந்த பாம்பினுடைய ரூபத்துல இருக்கக்கூடிய கைலாஷ் வந்து பேச ஆரம்பிக்கும். கைலாஷ், இப்ப கூட உனக்கு கடைசி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நீ இப்பயாவது நீ வரியா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த நிலப்புலன்கள் எல்லாம் மேனேஜ் பண்ண தெரியாது, இங்க இருக்கக்கூடிய விளைச்சல் எல்லாமே வந்து யாராவது எடுத்துட்டா எப்படி, அதனால நான் இந்த நிலப்புலன்ல இருக்கக்கூடிய விளைச்சல் எல்லாம் நான் வந்து கட்டி காப்பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுமா. அப்போ தூரத்துல இருந்து அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. நாரத முனிவர் வந்து இனிமே இப்படியே விட்டா இதை விட இழிவான பிறவி என்னது, பாம்பை காட்டிலும் இன்னும் கீழே உலகத்துக்கு தான் போகணும் இல்லையா, ஹி ஆத்மஹா ஸ்டேஜுக்கு போயிடுவார் அப்படிங்கறத வந்து எண்ணி ஒரு தூய பக்தரால தான் இந்த கருணையை கொடுக்க முடியும். ஓகே, அந்த நிலையில இருக்கக்கூடிய நாரத மகரிஷி என்ன பண்ணுவார், அங்க வரக்கூடிய பிள்ளைகளை கூப்பிட்டு, இங்க பாம்பு இருக்கு வாங்கோ வாங்கோ அப்படின்னு சொல்லிடும் போது அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, கையோட கோலை எடுத்துட்டு வருவாங்க, அடிச்சு அந்த பாம்பு, அதாவது இனிமே அந்த ஆத்மா அதுல இருந்து இழிவான ஒரு நிலைக்கு போறதுக்கு பதிலா அந்த ஆத்மாவை ரட்சிக்கணும்னு நினைச்ச நாரத மகரிஷி, கருணை யாருக்கு என்ன வழங்கணும்ன்றது அவங்களுடைய விருப்பம் அது இல்லையா. சோ அப்படி இருக்கும்போது நாரத மகரிஷி அந்த கைலாஷுக்காக வந்து அதை கொடுக்கணும்னு நினைச்சார் ஆரம்பத்துல இருந்தே. ஆனா அது தள்ளி தள்ளி போயின்றதுனால இனி பாம்புல இருந்து இன்னும் இழிவான பிறவிக்கு போயிடக்கூடாது கீழ உலகங்களுக்கு நினைச்சு கருணை புரிந்ததால அவருடைய பிள்ளைகளாலே அந்த பாம்பு வந்து அடித்து கொள்ளப்பட்டது. அதன் பிறகு அந்த ஆத்மா வந்து அதாவது வைகுண்டத்திற்கு அழைச்சிட்டு போகணும்னு நினைச்சார். இது வந்து திஸ் இஸ் த ஸ்டோரி. ஓகே, ஆனா இதுல தாற்பயம் என்னன்னாக்கா, நம்ம எந்த அளவுக்கு அடர்ந்த அஜ்ஞானத்துல இருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து மோகம் கொண்டிருக்கின்றோம் இல்லையா, லோபம் மோகம் ஆசைகள், இதெல்லாம் எங்கேயாவது நம்மளால கடைசி வரைக்கும் ஒரு வஸ்துவை வந்து ரட்சிக்க முடியுமா? எது அழியணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக அழியத்தான் செய்யும். எது வந்து ஆக்கத்திற்கான ஒரு வாய்ப்பாக இருந்தா அது கண்டிப்பாக ஆக்கத்திற்கான வாய்ப்பாகத்தான் மாறும். இதெல்லாம் இறைவனுடைய கிருபை. நாம நடத்துறோம், நாம செயல்படுறோம், இதெல்லாம் நம்முடைய கண்ட்ரோல்ல இருந்து தான் இயங்குகிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மையே நாம வந்து விட்டுடணும், அந்த ஒரு நிலைக்கு வரணும். இந்த சுபாவங்கள் எல்லாமே பார்க்கிறோம் இல்லையா. இந்த பாம்புன்னு வரும்பொழுதுதான் இந்த ஸ்டோரி. இதை வந்து நான் ஐ திங்க் யாரோ சொல்லிதான் நான் கேட்டேன், உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேனான்னு எனக்கு தெரியல, ஆனா ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லிருக்கீங்க மாதாஜி, இந்த ஸ்டோரி சொல்லிருக்கீங்க மாதாஜி. ஆமா, சோ அப்போ ஐ திங்க் சொல்லியிருக்கேன், எனக்கு அது ஞாபகம். சொல்லிருக்கீங்க. சோ அப்போ அந்த இடத்துல என்ன இருந்தது, அந்த கைலாஷ் கிட்ட என்ன இருந்தது, அடர்ந்த அஜ்ஞானம். இன்னும் இந்த பிரபஞ்சத்தின் மீது இருக்கக்கூடிய மோகத்தை அவன் வந்து விடவே இல்லை. மாயாதேவி பிடியில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் வந்து ஆட்கொள்ளப்பட்டான் என்பதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா உண்மையிலேயே அதற்கு மூல காரணம் யாரு, அவனே தான். அவன் கொண்ட ஆசை,
அவன் எடுத்த நிர்ணயம் இல்லையா, அவன் எதன் மீது பற்றுதல் வைத்தான், இதெல்லாம் தான். மாயாதேவி ஒண்ணு நீ சஃபரான்னு சொல்லல. ஓகே, நீ இதை விருப்பப்படும் போது நீ அதுலயே இருந்தா விட்டுடுவா, அவ்வளவுதான். மற்றபடி வந்து மாயாதேவிக்கும் நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஓகே, எல்லாம் அனைத்தும் நம்முடைய புத்தி, நம்முடைய மனசு, இதுதான் காரணம். இங்க மானுக்கு என்ன இயல்பினாலே மான் வந்து என்னது, பயந்த சுபாவம் கொண்டது. ஆனா அது அடுத்தவங்களை தாக்காது இல்லையா, அது மானுடைய சுபாவம். பயத்தினால் தாக்குவது எது, நாய் தாக்கும். அடுத்து வந்து நாய் வந்து பயத்தினால் தாக்காது. இது பாம்பு, பாம்பு வந்து பயத்தினால் தாக்கும். நாய் வந்து நீங்க நாம தைரியமா நின்னா அது ஜட்ஜ்மெண்ட் பண்ணும். நம்ம அவங்க அதை காட்டிலும் ஸ்ட்ராங்கா இருந்தா அது கம்முன்னு போயிடும். ஆனா நம்ம கொஞ்சம் பயந்த சுபாவத்தை ஃபேஸ்ல காட்டா அது என்ன பண்ணும், நம்மளையே வந்து ஏறி கடிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா. அதுதான் நாயினுடைய சுபாவம். சரி, ஒவ்வொருத்துக்குமே ஒரு சுபாவம் இயற்கையிலே உண்டு. நம்ம கிட்ட இந்த மாதிரி சுபாவங்கள் வந்து குடிக்கொள்ளும் பொழுது நாம நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவர் நம்ம இழிவான செயல்கள் செய்திருந்தா அத்தகைய விலங்குகளாக மாறக்கூடிய அந்த வாய்ப்பை தான் நம்ம பெறுவோம், அந்த பிறவியை தான் நம்ம எடுப்போம். ஓகே, ஸோ அங்கே ஒரு சிங்கத்தின் உருமல் மிக பயங்கரமாக கேட்டதுனால அந்த பயத்திலே என்ன ஆயிடுத்து, அது அந்த இடத்த விட்டு தாவணும், தண்ணீர் அருந்துவதை கூட விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து தாவணும் நினைச்சதுனால தாவும் பொழுது ஒரு குட்டியை வந்து மிஸ்கேரேஜ் கண்டிப்பா. அதனால்தான் கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாமே வந்து எந்த ஒரு விஷயமே வந்து அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த பயத்திலேயே அவங்களுக்கு வந்து கருச்சிதைவாகிறது, இல்லைன்னா குழந்தை வந்து குறை பிரசவம் செய்யறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ அதுக்காக தான் அதெல்லாம் செய்யறது கிடையாது. ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து நாம நல்ல ஒரு என்விரான்மெண்ட்ல வச்சு அவங்கள வந்து கொண்டு செல்லணும். அப்போ அந்த பிறக்கக்கூட குழந்தையும் அந்த கர்ப்பிணி பெண் வயிற்றுல குழந்தை சுமக்கும் பொழுது என்ன மாதிரியான உணர்வுகள் கொண்டு அவள் வந்து வாழ்ந்தாலோ அந்த உணர்வுகளுடைய பாவத்தை வந்து அந்த குழந்தைக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா அந்த உணவோடு சேர்த்து எதுவுமே உணவு தான். இந்த ரஜோ தமஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எந்த மாதிரி உணவு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி விளைவுகளை நம்ம பார்க்கிறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு சாத்வீகமான உணவு, அமைதியான ஒரு சூழல், பக்தி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி அந்த குழந்தையும் அத்தகைய பாவத்தை கொண்டே பிறக்கும். எங்கே வந்து அகங்காரம் இந்த மாதிரி பண்புகளோடு வந்து இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு கர்ப்பிணி பெண் இருக்காங்களோ அதே பாவத்தை வந்து அந்த குழந்தைக்குமே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும் கண்டிப்பா. ஓகே, ஸோ நம் ஹிருதய ஷாமிருகவது பிரகிருதி விக்வவா சகித நிரீக்ஷணாம் சுதராம் அபிஹரி பயாபிவேச வியக்ரஹிருதய பாரிப்ளவ திருஷ்டிர் அகத திருஷா பயாத் சஹசைவு சக்ராம. அதாவது இயற்கையிலே மான் பிறரால் கொல்லப்படுவோம் என்ன அச்சம் இல்லையா. ஒரு இந்த இயற்கை படைப்பை எப்படி பகவான் படைச்சிருக்கார், ஒரு ஜீவன் மீது இன்னொரு ஜீவன், ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனுக்கு உணவு, அப்படிதான் படைச்சிருக்கார் இல்லையா. சோ மனிதனுக்கு உணவு எந்தது, அதாவது உணவு வகை என்னது, பழங்கள், காய்கனிகள். சோ அதுவுமே ஜீவன் தான், ஆனா அது அவனுக்கான உணவு என்று படைக்கப்பட்டிருக்கு இல்லையா. மிருகங்களுக்கு அந்தந்த மிருகங்களுக்கு, யானைக்கு வந்து புல்லு அந்த மாதிரி இல்லையா. ஸோ குதிரைக்கும் புல், பசுவுக்கும் புல் அந்த மாதிரி. ஸோ ஹெர்பிவோரஸ். அதே மாதிரி வந்து கார்னிவோரஸ் எலிமை. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கம், புலி இதெல்லாமே வந்து மாம்சத்தை தான் சாப்பிடும். அதுக்கு நீங்க வந்து காய்கறியெல்லாம் வச்சா அது சாப்பிடாது இல்லையா. கார்னிவோரஸ் இது எஸ்பெஷலி காக்கை எல்லாத்தையுமே சாப்பிடும், ஆம்னிவோரஸ் இல்லையா. ஸோ அது நான்வெஜ்ஜும் சாப்பிடும், வெஜ்ஜும் சாப்பிடும். இந்த மாதிரி இறைவனுடைய சிருஷ்டியில வந்து படைக்கப்பட்ட உயிர் வாழிகள் இப்படித்தான். ஸோ இங்கே இயற்கையிலே மான் வந்து ஹெர்பிவோரஸ் இல்லையா. இயற்கையிலே மான் பிறரால் கொல்லப்படும், அது யாருமே கொல்லாது, ஆனா கொல்லப்படக்கூடிய அச்சம் வந்து அது கிட்ட இருக்கும். அதனால எதையுமே ஒரு சந்தேக கண், இப்படியே அதனுடைய கண்கள் வந்து அலர்ட்டா இருக்கும். ஸோ மான் பார்வை வந்து ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருக்கும். ஏன்னா எந்த இடத்துல தூரத்துல இருந்து வரக்கூடிய சிங்கத்தையுமே அது வந்து உணர்ந்து விடும், இம்மீடியட்டா அது வந்து துள்ளி ஓடிவிடும். சிங்கத்தின் உருமலை கேட்ட உடனே அது நடுநடுங்கியது. அங்கும் இங்கும் அச்சத்துடன் அலைப்பாயும் கண்களுடன் வந்து என்னாச்சு, டக்குன்னு அந்த நீர்ல வந்து பாஞ்சி கடந்து சென்று விடணும்னு நினைக்கிறது. ஆனா அதுக்குள்ள போகும் பொழுது அந்த தாகத்தையுமே மறந்து அது தன்னையே வந்து பயத்தினால வந்து என்ன பண்றது, அது வந்து கடக்கணும்னு நினைக்கும் பொழுது பிரசவிக்கிறது. அது அடுத்த ஸ்லோகத்துல நாம பார்ப்போம். ஓகே,
ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவிருந்துக்கு नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे.